Hi friends, welcome to Foodies Paradise. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான யம்மியான ஒரு ரெசிபி பார்க்க போறோம். என்னன்னா இறால் ஆம்லெட். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டும். வாங்க இப்போ நம்ம எப்படி இறால் ஆம்லெட் செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இறாவை நல்லா தண்ணியில் அலசிக்கோங்க. இதை நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் அளவு தண்ணி வச்சுருங்க. இப்போது தண்ணி வந்து கொதிக்கட்டும். கொதிச்சப்பறம் இந்த இறாவை நம்ம வேக போடலாம். தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த இறாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இறாக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இறா நல்லா வேகணும். இந்த இறா நல்லா வெந்துடுச்சு. இப்போது இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம இந்த இறா மட்டும் தண்ணியாக எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச ஒரு பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போது நம்ம வேக வச்சு இந்த இறாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆம்லேட் செய்கிறதுக்கு நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நம்ம மசாலாலேயே ஆட் பண்ணியிருக்கோம், ஸோ அதனால் பார்த்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோக் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி விடுங்க. இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணிட்டோம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இறால் மசாலாவை இந்த முட்டையில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு தவாவில் இதை ஆம்லேட் மாதிரி போட்டு எடுப்போம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை கலவையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு சைடு நல்லா வேகணும். ஒரு சைடு நல்லா வெந்துச்சு. இப்போது இதை திருப்பி போடுங்க. இறால் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இறால் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வீட்டில் ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு என்னோடய கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.